மார்னிங் தங்கங்களா தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஏன் வந்து தமிழச்சி கார்டன் அடினியம் சேல்ஸுக்கு வந்து கொடுக்கல அப்படின்றதுக்கு ரீசன்ஸ் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யூடியூப்பில் நாங்கள் ஒரு வீடியோ பண்ணுறோம் அப்படின்னா நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இந்த செல்ஃபோனோட ஸ்க்ரீனுக்குள்ளே ஒரு 4-5 ஸ்க்ரீனுக்குள்ளே காமிக்கிறத வச்சு முழுசாக இது இப்படி தான் நீங்கள் முடிவும் பண்ண முடியாது. தொடர்ந்து ஒரு சேனல்னால் அந்த சேனலோட வீடியோஸை கண்டினியூஸாக நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்த்து வர்ற வகையில் தான் வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியும் இவங்க எப்படி என்ன மாதிரி கொடுக்குறாங்க. பிளான்ட்டு செல்லு இன்றைக்கி எவ்வளவோ வந்து ஃபோர்ஜரிஸ் நடக்குது, நிறைய பார்த்துருக்கோம். ஏமாறாத ஆட்கள் வந்து நம்ம கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வகையில் ஒரே ஒரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ண முடியாது இவங்க இப்படி தான் உடனே வந்து ஆர்டர் போடும், உடனே சுட கிடையாது. எல்லாம் எங்கேயும் போயிடாது, இங்கே தான் இருக்க போகுது. ஸோ அலசுங்க, ஆராயிங்க, அதுக்கப்புறம் ஃபீட்பேக்ஸ் பாருங்கள், பார்த்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஓகே, நான் பிளான்ட் ஏன் வந்து அடினியம் சேலுக்கு கொடுக்கல அப்படின்றதுக்கான ரீசனை வந்து நான் இப்போ பாருங்கள் உங்களுக்கு இதாகவே நான் சொல்கிறேன். நான் பாருங்கள் இப்போ எடுத்துகிட்ருக்கேன் பாருங்கள். மண்கலவையில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா? ஸோ நல்லபடியாக ப்ளீஸ் யாராவது அடினியம் பற்றின விளக்கம் வேணும் அப்படின்றவங்க, நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் தன்னாலே வரல. நிறைய 20-30 வருஷம் 40 வருஷம் அடினியம் வச்சுருக்கிற ஃபார்ம்ஸ் வச்சுருக்க பெரியவங்க, இன்னும் வளர்த்துட்டே இருக்க சின்ன வயசு, என்னோட சின்ன வயசு கூட எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் அடினியமில் இருக்கவங்க கிட்ட நாங்கள் இன்ட்ராக்ஷன் இருக்குதா இல்லையா பேசுகிறோம். வச்சு நம்ம வளர்க்கும் போது நடக்கிற தவறுகள் இதெல்லாம் ஒரு வகையான ரிசர்ச்ன்னு சொல்லலாம். ஒரு வகையான எப்படி சொல்கிறது, அதான் ஆராய்ச்சி எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது வந்து இதுதான். சாதாரணமாக 1-2 பிளான்ட் வச்சு இன்றைக்கே வச்சு நாளைக்கே வந்து வீடியோ போடுற ஆள் தமிழச்சி கடன் கிடையாது. இப்போ பார்க்குறீங்க இவ்வளோ இருக்குது அப்படின்னா 1-2 வச்சு 1 தலைக்கு பூத்த உடனே அப்படியே தூக்கி இந்தாங்க, இது 300 ரூபாய், இது 400 ரூபாய், இன்றைக்கி வருமானம் பார்த்துடணும், அது கிடையாது தமிழச்சி கார்டன். அதை நீங்கள் முதல்ல தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. மோர் தேன் 10,000 பிளான்ஸ் என்கிட்ட வந்து இருக்குது அப்படின்னாலும் நான் ஏன் சேல் கொடுக்கல அப்படின்றதுக்கான ரீசன் தான் இப்போ நான் சொல்கிறேன். நான் வந்து நிறைய இடங்களில் நான் பேஷனேட் கார்டனர் சொல்கிறத நீங்கள் கேலி பண்ணலாம், எது வேணும்னு செய்யலாம். பட் அது உங்களுக்கு நீங்களே செஞ்சுக்கிற ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம் தமிழச்சி கார்டன் பற்றி. பட் என்ன எந்த விதத்துலையுமே பாதிக்காதது, அவ்வளவே தான். ஸோ இப்போ பாருங்கள், நான் ரீசன் சொல்கிறேன். இது மழைக்காலம் மெயினாக. இங்கே பாருங்கள் எப்படி காற்று மாதிரி போயிடுச்சு பாருங்கள். இது பட் இதை வந்து தடுக்க முடியாதுன்னெலாம் கிடையாது. இப்படி தான் ஆகுமா, இப்போ வந்து அப்போ அடினியம் வாங்கவே கூடாதா, சேலே கிடையாதா? இன்னும் தமிழச்சி கார்டன் ஏன் அடினியம் கொடுக்கல, எதனால் அப்படிங்கிற ரீசன் மட்டுமே தான் நான் இங்கே சொல்ல வரேன். நான் யாரையுமே பாயிண்ட் அவுட் பண்ணி எந்த வீடியோவும் நான் பண்ணுறதும் கிடையாது. ஓகே, அந்த வகையில் பார்த்திங்கன்னா இது மழை காலம், மண் கலவையில் வந்து ப்ராப்ளம் இருக்குமா அப்படின்னு ஒரு வகையில் நான் யோசிக்கிறேன். அப்படின்னா இப்போ கிட்டத்தட்ட இந்த ஏரியா மட்டுமே நம்மக்கிட்ட ஒரு 500 பிளான்ஸ் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த 500 பிளான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சேம் மண் கலவை, வெதர் சேம், வெதர் எவ்ரிதிங் சேம். அந்த மாதிரி ஒரு ரிசர்ச்ன்றது அதுதான். ஆராய்ச்சி எப்படி பண்ணும், மொத்தமாக ஒன்று வச்சுருக்கோம், அதில் இது மட்டும் ஏன்டா அடிப்படுது, இது மட்டும் ஏன்டா அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்த வகையில் சில வெரைட்டிஸ் இருக்குது. அது ரெயின் லில்லிஸ்லேயுமே டேஞ்சரின்லேயும் இருக்குது. இன்னொரு சென்சிட்டிவ் வெரைட்டி ஜாட்டா டவுன் இருக்குதுன்னா, நாங்கள் செல்லஸ் கொடுக்கும்போது எப்படி சொல்கிறோன்னா, அது கொஞ்சம் சென்சிட்டிவ் வெரைட்டி, ப்ளீஸ் பார்த்து வச்சுக்கோங்க, ஏன்னா நம்மளை அறியாமலே அது வந்து இதாகுதுன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து மார்னிங் தோட்டத்துக்கு வரும்போது இப்படி எல்லாமே இப்போ எங்கெங்க சின்ன பிளான்ட்டு தான் அடிப்படும், பெரிய பிளான்ட்டு தான் அடிப்படும் அப்படிலாம் இல்லை. ஒரு சிங்கிள் நர்சரி, ஒரு சிங்கிள் இவங்க கூட நம்ம அடினியம் வச்சுருக்கவங்க ஒரு 10 வச்சுருந்தா கூட 1 அடிப்படும். இதுதான் ஃபேக்ட் நான் பார்த்த வகையில். ஏன்னா ஒரு 7-8 வருஷம் இல்லை 9 வருஷம் முன்னாடி என்கிட்ட ஒரு 10 செடி அடினியம் இருக்குது அப்படின்னா 10ல் எனக்கு 2 அடி வாங்க தான் செஞ்சு இந்த மழை காலத்தில். ஸோ கண்டினியூஸ் ரெயின் வந்து இதுக்கு ஆகாது. இங்கே பாருங்கள், இது வந்து நான் பிளான்ட்டு ஹெல்த்தியாக இருந்துச்சு, சேலுக்கு நான் கொடுத்துட்றேன்னா எனக்கு பணம் வந்துடும், என் கஸ்டமருக்கு நான் கொடுத்துருவேன். கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்லாயிருக்கும், 10 நாள் நல்லாயிருக்கும், 15 நாள் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் என்னாகும் இந்த மாதிரி போயிடுது. அப்படிங்கிற போது எப்படி சொல்கிறது, எல்லாமே போகும்னு சொல்ல முடியாது. இந்த மழை காலத்தில் அதுக்கான சான்சஸ் அதிகம். அதனால் இங்கே பாருங்கள், இது எவ்வளோ பெரிய பிளான்ட்டு பாருங்கள். இது வந்து எவ்வளோ பெருசு தெரியுமா, ரொம்ப ரொம்ப பெருசு இது. ஆனால் பாருங்கள் போயிடுச்சு. ஆனால் இவ்வளோ தூரம் நம்ம வச்சுருக்கும் போது இதை மானிட்டர் பண்ணுறோம் அப்படின்னா, இதை மானிட்டர் பண்ணுறது கஷ்டம். 2 பிளான்ட் வச்சுருக்கோம், 3 பிளான்ட் வச்சுருக்கோம், ஒரு 10 பிளான்ட் வச்சுருக்கோம், நம்மளுக்கு டைம் இருக்குது, மானிட்டர் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து என்ன பண்ணலான்னா, நம்ம இந்த மாதிரி கார்டெக்ஸ் இதெல்லாம் பார்க்கணும். இந்த பாருங்கள், வெயிலில் இந்த இடம் இங்கே பாருங்கள் இதாகி இப்போ இருக்குது. பாருங்கள், வீடியோ மேபி இடையில கட்டானால் ஆகலாம், பார்ட் 2ன்னு சொல்லி போடுறேன், கண்டினியூஸாக பாருங்கள். இந்த இடம் வெள்ளையாக ஒரு மாதிரி டிஸ்கலரேஷன் இருந்துச்சு, அது இப்போ அதுவே அந்த காயம் வந்து சரியாக இந்த பாருங்கள் இதுக்குள்ளே போகுது. இப்போ இந்த மாதிரி இருக்கிறது என்ன பண்ணணும்னா அப்ரூட் பண்ணி எடுத்துடணும். மழை காலத்தில் அப்ரூட் பண்ணலாமான்னு கேட்டால் எடுத்துடலாம். எடுத்துட்டு ஃபுல்லாக இதை க்ளீன் பண்ணுங்கள், இந்த ஏரியாவை க்ளீன் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணிவிட்டு சாஃப் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபங்கிசைடுப்பா, எத்தனை ஃபங்கிசைடு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ப்ளூ கலரில் SAFF இருக்குல்ல
அதை வந்து நான் ஸ்ட்ராங்லி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நான் சாஃப் வந்து அவ்வளோ சூப்பரான ஃபங்கி சைடு. அடினியமுக்கு நான் நிறைய அடினியம் காப்பாற்றிருக்கிறேன். நான் நீங்கள் பண்ண வேண்டியது இந்த மழை காலத்தில் இங்கே பாருங்களேன், இதை வந்து இந்த மாதிரி இருக்கிறது ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து நான் பார்க்காமலே விட்டுட்டேன். இது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த மாதிரி வரும் இல்லையா, ஏதாவது ஒரு இடத்துல டிஸ்கலரேஷன் வர்றது, இந்த ஹோல் இருக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் என்ன பண்ணால் டூல்ஸ் இருக்குது. நான் சும்மா இப்போ கையில் பண்ணிட்டுருக்கேன். ஆக்சுவலி இது பண்ணக்கூடாது. அப்படி நல்லா க்ளீன் பண்ணி அதை வாஷ் பண்ணிட்டு அது மேலே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சாஃப் வச்சு விட்றணும். ஸோ ஏன் வந்து நான் சேலுக்கு கொடுக்கலன்னா தங்கங்களா, இதுதான் ரீசனுங்க. பாருங்கள், மண்ணுக்குள்ளேருந்து எப்படி எடுக்கிறேன் பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு மொத்தம் இப்போ எத்தனை பிளான்ஸ் வந்துடுச்சு? 1 2 3 4 5 6 7 பிளான்ஸ் வந்து வந்துடுச்சு. இப்போ இதுலலாம் இந்த போர்ஷன்லாம் நல்லா தான் இருக்குது. பட் இங்கே ஃபுல்லாக போயிடுச்சே, என்ன பண்ணுறது? இந்த இடத்துல நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே வந்து ஒரு 7 பிளான்ஸ் போயிடுச்சா. இந்த பக்கம் பாருங்கள், இதெல்லாம் நேற்று எடுத்து போட்டது. இதுவும் வந்து போயிட்டு தான் இருக்குது. இதில் இங்கே எல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். மேஜிக்கு மேலே மட்டும் இப்படி வளர்ந்து போய்க்குது. ஸோ அடினியம் வச்சுருக்கவங்க தயவு செய்து நீங்கள் இந்த மழை காலத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். இன்னொன்று சாஃபை வந்து நம்ம யூஸ் பண்ண நல்லாயிருக்கும். மழை பெய்யும் போது விட்டுடுங்க. மழை பெய்யும் போது ஒன்றுமே தண்ணி ஊற்ற தேவையில்லை, எதுவும் பண்ண தேவையில்லை. மழை பெஞ்சு முடிச்சு எல்லாம் ஒரு 4-5 நாள் இல்லாமல் இருக்குதுங்க போது நீங்கள் ஒரு 2 to 3 grams சாஃப் வந்து எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் அந்த ப்ரப்போர்ஷனில் வந்து சாஃப்ங்கிறது தான் என்னென்னு கேட்பீங்கப்பா, பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த சாஃப் அப்படிங்கிறது வந்து. இங்கே பாருங்கள், இப்போ வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டோம். இதை கொஞ்சம் ட்ரை பண்ணணும். முன்னாடி சாஃபை அப்ளை பண்ணி தான் நான் ட்ரை பண்ணுவேன். ஸோ பாருங்கள், இப்போ வந்து நான் இந்த மாதிரி தான் அப்ளை பண்ணுறேன். நான் நல்லாவே இந்த காயத்தில் அப்ளை பண்ணிட்டோம்னா, நான் ஃபஸ்ட்டெல்லாம் சாஃபை பிலீவ் பண்ண மாட்டேன். நீங்கள் முன்னாடி வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. சுத்தமாக என்னத்தை இதெல்லாம் போட்டால் சரியாமல் நான் அப்படின்னு ஒரு ரொம்ப இதாக இருந்தேன் நான். பட் வச்சுச்சு ஆப்பு இங்கே பாரு, என்னை வாங்கி யூஸ் பண்ணி பாரு அப்படின்ற மாதிரி பண்ணிச்சு. இந்த மாதிரி என்ன பண்ணுவேன், அப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு அதிகமாக தெரியாத மாதிரி தெரியல, நான் இப்படி தான் பூசி வைக்கிறேன். எனக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் ஒன்று கையாளுற விரம் வேறு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை என்ன பண்ணுவேன், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. சூப்பராக எங்கெங்கே காயம் இருக்கோ அங்கெல்லாம் முடிஞ்சால் இங்கே எல்லாமே அப்ளை பண்ணி வைக்கலாம், தப்பு இல்லை. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, அப்படியே இப்போ மழை பெய்யுதுன்னா நிழல் காய்ச்சல் இல்லை, நல்ல வெயில் அடிக்குது அப்படின்னா இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெயிலே கூட கீழே ஒரு பேப்பர் வச்சுட்டு வைக்கலாம். ஸோ இது ஒரு இது உங்களுக்கு வந்து இதில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். சாஃப் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிறத எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கூட ஒரு இது பார்த்தனே, டிஸ்கலரேஷன். இங்கே பாருங்கள், இந்த டிஸ்கலரேஷன் வருதுல, இந்த மாதிரி இருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த கார்டெக்ஸை லைட்டாக தொட்டு பாருங்கள். அப்புறம் இங்கெல்லாம் தொட்டு பாருங்கள். கொஞ்சம் செடி வச்சுருக்கவங்களும் சொல்கிறேன். பட் மாசு இது நம்மள்ட்ட இருக்குது அப்படிங்கும்போது நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, அடி வாங்க தான் செய்யும். ஸோ அதில் மண்கலவை நான் என்ன போட்டேன்னா, மணல் வந்து உங்களுக்கு 60% சேர்த்தேன், 10% செம்மண் சேர்த்தேன். அது கூட வந்து நான் எங்கள் கார்டனர் சொன்னார், நீங்கள் காம்ப்ளெக்ஸ் போட்டு நீங்கள் வைங்கம்மா, ஏன்னா உரம் சேர்த்து எதுவுமே அடினியம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடினியம் வளர்க்குற நிறைய பேருக்கு இது வந்து ஆடாக தெரியலாம், அதாவது தப்பாக தெரியலாம். காம்ப்ளெக்ஸ்ன்ற உரம் போட்டு வச்சிங்களா? ஆமாம், என்னோட அடினியம் எல்லாமே எங்கள் கார்டனர் சொன்னார், நீங்கள் பரவாயில்லம்மா வச்சு பாருங்கன்னு. எனக்கு வந்து ஓகே வச்சு தான் பார்க்கலாமே அப்படின்னு வச்சு பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பராக வந்துருச்சு. லீஃப் ஒன்றே காமிக்கிறேன் நான். இதை பார்த்தா வாழை இலை மாதிரி ஆகிடும் போல, அவ்வளோ பெருசு உருண்டே. அந்த இது டிஏபி மாதிரி காம்ப்ளெக்ஸ்ன்னு ஒன்று இருந்ததுப்பா, அதை வச்சு தான் வந்து மண்கலவையில் வந்து மொத்தமாக நாங்கள் வந்து இது பண்ணணும். இன்னொரு இது பாருங்கள், இப்படி ரவுண்ட்ஸ் நம்ம வரப்பே தெரியுது. இது இங்கேயெல்லாம் இலை நல்லா தான் இருக்குது, கீழே நல்லா இருக்குது, இடையில ஒரு மாதிரி கொலன்னு ஆகிட்டு இருக்குது. ஸோ இதை மானிட்டர் பண்ணால் கண்டிப்பாக வந்து நம்ம கண்டுபிடிச்சி அதை வந்து சூப்பராக சேவ் பண்ணிடலாம் அந்த அடினியத்தை. பட் என்னன்னா, பிகினர்ஸாக இருக்கும், வாங்க முடியல. எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்? அந்த ரிஸ்கில் நான் வந்து தமிழ்ச்சி கார்டன் கொடுக்கல, அவ்வளவே தான். தொட்டியோடு அப்படியே நர்சரிஸில் வாங்குறீங்களா, தாராளமாக அடினியம் வாங்குங்க. ஏன்னா அதை விட்டு நம்ம அப்ரூட் பண்ண மாட்டோம், அதில் காயம் இருக்காது. ஏன்னா அப்ரூட் பண்ணி வாஷ் பண்ணி அனுப்பும்போது இங்கே ஏதாவது காயம் இருந்ததுன்னா அதில் தண்ணி பூந்துட்டு நீங்கள், ஏன்னா செடினா தண்ணி ஊற்றணுங்கிற ஒரு இதுலேருந்து நம்மளால் மாறவே முடியாது. அது மாதிரி 10 நாள் கழித்து வந்து நீங்கள் பாட் பண்ணுங்கன்னா அதுவும் நம்மளால் இருக்க முடியாது. ஐயோ தண்ணி இல்லாமல் இந்த கான்செப்டில் தான் இருப்பேமே ஒழிய நம்ம அடினியமுக்கு எப்படி கேர் பண்ணணும் அப்படிங்கிறது வரவே வராது. மோஸ்ட்லி பிகினர்ஸில் வந்து சொல்கிறேன் நான். அப்படி இருக்கும்போது நான் வந்து சேலுக்கு கொடுத்து உங்களை டிசப்பாயின்ட் பண்ண விரும்பலைங்க. பாருங்கள், இருக்கும்போதே இந்த இடம் பார்த்தீங்களா எப்படி போயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும், சாஃப் கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். சாஃப் அப்ளை பண்ணாமல் இருக்கவே கூடாது, அப்ளை பண்ணி விட்டுறணும். ஸோ இந்த ரீசன்னால தான் நான் வந்து கொடுக்கறது இல்லை. ஸோ மழை காலத்தில் கண்டினியூஸ் ரெயின், அதை தான் சொல்கிறேன். கண்டினியூஸ் ரெயின் இருக்கிற சமயத்தில் கண்டிப்பாக நம்மளால் வந்து இதை வந்து சர்வே பண்ண வைக்கிறது கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குன்றதுனால நம்ம இந்த ரிஸ்க் எடுக்க வேணாமே நான் கொடுக்கலங்க. பாருங்கள், இதில் அந்த மாதிரி மார்னிங் இருந்துச்சு, அதை என்ன பண்ணேன், அப்படியே உடச்சி எடுத்துட்டேன். இந்த இடம் அப்படியே அதுவே ஹீல் ஆகி இந்த மாதிரி இருக்குது. ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் ஓகே ஆகிடும்னு நினைக்கிறேன். அப்போ தான் நான் வந்து சேலுக்கு கொடுப்பேன். அது வரைக்கும் இவங்க எல்லாம் பெருசாக வளர்ந்துட்டுருப்பாங்க.
இப்போ பாருங்கள், இந்த இது வந்து இப்போ நான் இப்போ தான் நோட்டீஸ் பண்ணிட்டே வந்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து இப்போ எடுத்து பார்த்தோன்னா கண்டிப்பாக இது போயிடுந்தாங்க பாருங்கள், சொன்னேன் இல்லையா? ஏன்னா இங்கே ஒரு மாதிரி டல்லாக ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தா இந்த கார்டெக்ஸில் இங்கே வந்து காயம் எப்படியோ இருந்து இந்த மாதிரி ஆயிருக்குது. ஃபஸ்ட் இது இனிஷியலாகவே பார்த்துருந்து அதை கட் பண்ணி கிளியர் பண்ணி பண்ணலாம். எனக்கு என்னென்னா ரிஸ்க் இதுக்கு எடுக்கணும். நம்ம தேவையில்லாமல் நம்மளுக்குன்னு இதுக்கான சீசன் ஒரு காலம் வரும். இந்த பாருங்கள், இது வச்சு 2 வருஷத்துக்கு மேலாச்சு அப்படியே தாங்க இருக்குது இந்த அமெர் லில்லிஸு. சேலுக்கு கேட்குறீங்க, நான் ஆக்சுவலி கொடுக்கல. இது என்ன ரீசன்னே தெரில. கேப்ரீசன் சொல்லிட்டு இந்த சைஸில் தான் வாங்கினேன். அதே சைஸில் அப்படியே தான் இருக்குது. ரீசன் தெரில. நான் வேணால் மண் கலவை மாற்றி பார்ப்போம். சரி, கிழங்காக இருக்கட்டும், அடினியமாக இருக்கட்டும், ரெயின்லிலி கிழங்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்ரூட் பண்ணிட்டீங்கன்னா வாஷ் பண்ணி ஒரு மினிமம் 5 days அதை ட்ரை பண்ணி அப்புறமா வச்சு விடுங்க. இதில் இருக்க டிஸ்கலரேஷனில் வெயிலில் வந்து ஆனது, நல்ல சன்பர்ன் ஆகி இருந்தது. இது சம்டைம் மழை காலத்தில் அப்படியே வந்து உறிஞ்சு வர்றதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டெம் ப்ரொபகேட் பண்ணி ஆக்சுவலி ஒரு இடத்துல வந்து நான் வச்சுருந்தது. அதுக்கப்புறம் இதை எடுத்து மாற்றினேன். எல்லா பிளான்ட்டுமே செத்துருச்சு எனக்கு. ஏன் ரீசன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டெம் ப்ரொபகேட் பண்ணி வச்சு நல்லா வளர்ந்துட்டு இருந்த ஒரு பிளான்ட்டை வந்து நம்ம அந்த சமயம் எடுக்கும்போது அங்கே வந்து மழையும் அதிகமாக இருந்ததுங்க. பாருங்களேன் எப்படி ஆயிடுச்சு பாருங்களேன். ஃபுல்லாக இதெல்லாம் சூப்பரான ஸ்டெம் ப்ரொபகேஷன் பண்ணி வச்ச அழகு மல்டிபெட்டல்ஸ். ஆனால் இது எல்லாமே போயிடுச்சு பாருங்கள். இது அவ்வளோவுமே போயிடுச்சு அப்படியே. அதுமாதிரி என்னோடய நோவா சீட் போட்டு வந்தது நான் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் நான் அப்லோட் பண்ணி கிளியர் பண்ணி மழையில் நனையாமல் இப்போ வச்சுருக்கிறது ரிஸ்க்குப்பா. ஸோ எத்தனை பிளான்ஸ் அடிபட்டு இருந்தது பார்த்தீங்களா? கேட்குறீங்க சேலுக்கு கொடுங்க சிஸ்டர், ஏன் சிஸ்டர் தரமாட்டேன்றீங்க, அழகழகாக புத்து காமிக்கிறீங்களே. சேலுக்கு கொடுப்போம், ஆனால் நான் இப்போ கொடுக்கல. அதுக்கான ரீசன் என்னங்கிறத அவங்க எல்லாருக்குமே நான் சொல்லிட்டேன். ஏன்னா வாட்ஸ்அப்பில் என்னால் பதில் சொல்ல முடியலை. இதெல்லாம் கொத்து கொத்தாக வந்து பட்ரோஸ் மாதிரி பூக்கக்கூடிய வெரைட்டி. இதுலேயுமே நம்மக்கிட்ட நிறைய பிளான்ஸ் இருக்குது. பட்டு மழைலாம் நின்று நம்மளாக வந்து ஓரளவு இதெல்லாம் தந்த மழைக்கு தாக்கு பிடிச்சி சூப்பராக அந்த பிளான்ஸ் எல்லாம் சர்வைவாக இருந்துரும்ல, அது எல்லாமே எந்த மலைக்கும் தாக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது தான். இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் பெய்கிற மலைக்கு எந்த அடினியம்லாம் தாக்கு பிடிச்சி நிற்கிதோ அவங்க பக்காவாக இருப்பாங்க. எடுத்து வாஷ் பண்ணி உங்களுக்கு சூப்பராக நான் கொடுப்பேன். பட் இது செம்ம பியூட்டிஃபுல் பாருங்கள், அவ்வளோ அழகு. அடினியமில் கொத்து, அதுவும் பட்ரோஸ் மாதிரி இருக்க கொத்து என்ன அழகாக இருக்குது பாருங்களேன். இது ஒரு சுவாசிக்கம் ஹைப்ரிட் தான். ஸோ அப்படின்னா சிஸ்டர் எல்லாமே உங்கள் வீட்டில் இருக்கிறத அழுகிட்டே தான் இருக்கா அப்படின்னு தோணும். அப்படிலாம் கிடையாது. மெச்சூர்ட் பிளான்ட்டு ஆல்ரெடி வந்து நம்மக்கிட்ட இருந்து 4-5 வருஷம் மழைக்கெல்லாம் தாக்கு பிடிச்ச எல்லா பிளான்ட்டுமே சூப்பராக வந்துட்டுருக்கு. மழைக்கு அடினியம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைட்டு கொடுக்கும் சூப்பராக. இன்னொன்று இந்த லீஃபை பார்த்தீங்கன்னா என்னால் நம்பவே முடியல. இது என்னடா அது அடினியம் லீஃப் தானே இல்லை வேறு என்ன லீஃப்டாதுன்னு எனக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், லீஃபை பாருங்களேன், இதை விடவும் பெருசு பெருசாக இருக்குது. நான் அப்பப்போ ரவுண்ட்ஸ் இப்படி தோட்டத்தில் போகும்போது பார்ப்பேன். எங்கே பாருங்களேன் எவ்வளோ பெருசுங்க. இது என்னங்க இது இவ்வளோ பெருசாக என் கையே பெருசாக. இது பாருங்கள், இது இவ்வளோ நீளம். அப்பா கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 சென்டிமீட்டருக்கு மேலே 20 சென்டிமீட்டர் இருக்கும் போல் ஒரு இலையே வந்து. இந்த அரபிக்கம்லாம் பாருங்கள், இதோட ஏஜ் எல்லாம் வேறு லெவல். இதெல்லாம் வந்து 20 years அந்த மாதிரி உள்ள ஒரு இதுதான். இது பராமரிப்பு இல்லாமல் இருந்த ஒரு இதை வந்து நான் இப்போ ரொம்ப பராமரித்து ப்ரூன் பண்ணிடலாம். இப்போ கோரில் எல்லாம் 20 yearsக்கு இதோட இது வேறு மாதிரி இருக்கணும். ஆக்சுவலி அந்த மாதிரி இல்லை. இது இவ்வளோ அடினியும் வச்சுருக்கேன். நீங்களே இவ்வளோ இது சொல்கிறீங்களே சிஸ்டர்னா, குவான்டிட்டி ஆஃப் பிளான்ஸ் பாருங்கள். அத்தனை பிளான்ஸ் எனக்கு அவ்வளோ போயிட்டுருக்கு. உங்களுக்கு கொடுக்குற ஒரு 5 பிளான்ட் 10 பிளான்ட் ஏதோ ஒன்று ஆனதுன்னா நான் தான் ரிஸ்க் எடுத்து பதில் சொல்லணும். ஸோ நான் இந்த வீடியோவோட இது என்ன கண்டென்ட்னு பார்த்தீங்கன்னா, ரிஸ்க் எடுக்க விரும்பலை. மழையில் பிளான்ஸை கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் பார்த்துட்டு அதை வந்து பார்த்துக்கோங்க. காடெக்ஸ் இதெல்லாம் வந்து நான் பார்த்து எடுத்ததெல்லாம் வந்து இம்போர்ட்டட் அடினியம்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இந்த காயத்தெல்லாம் இப்போ தான் கிளியர் பண்ணி சாஃப் அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட 10 நாளாச்சு இதை அப்ரூட் பண்ணிக்க. இங்கே வரைக்கும் கொடைஞ்சு இங்கே இருக்குது கிராஃப்ட்டு. பட் ரூட் ஸ்டாக்கில் இங்கே வரைக்கும் கொடைஞ்சு இது பண்ணி வச்சுருக்கேன். இந்த சக்கரை கட் பண்ணலான்னு பார்த்தா இதிலேருந்து பார்த்தா சக்கரை கிடையாது, அங்கே ஒரு கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நானும் முடிஞ்ச வரை தான் பார்க்குறேன். முடிஞ்ச வரை பார்த்து எப்படி பார்க்காம இருப்பேன். பார்த்து எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்ருக்கேன். பட் நீங்கள் இந்த ரிஸ்க் இந்த மழையில் எடுக்க வேணாம் அப்படிங்கிறது தான். அங்கே பாருங்கள் கொடைஞ்சு உள்ள வரைக்கும் போய் எப்படி இருக்குன்னு சொல்லி 10 நாளைக்கு மேலே, ஐ திங்க் 15 days கூட இருக்கும். இனிமேல் இதை பாட் பண்ணுவேன். ஆனால் பாட் பண்ணி நான் மழையில் வச்சேன்னு வைங்களேன், எனக்கு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஏன்னா திரும்ப இது உள்ள எந்த அளவுக்கு காயம் இன்னும் ஆறி இருக்குது இல்லை ஈரப்பதம் இருக்குதுன்னு நம்ம கண்டே பிடிக்க முடியாது. அதனால் மழையில் நனையாமல் ஒரு மாதம் நான் வச்சுட்டு, பட் வெயில் எப்போல்லாம் அடிக்குதோ இவங்களுக்கு வெயிலும் தேவை, அப்பவும் தூக்கி வைப்பேன். நான் வச்சு திரும்ப உள்ளே எடுத்து வச்சு இப்படி தான் வந்து நம்ம காப்பாற்றிட்டுருக்கோம். மற்றபடி என்னோடய அடினியம்ஸ் எல்லாமே நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ்க்கு இருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா வெயிலில் நல்ல வெயில். அங்கே பாருங்கள் சன்லைட்டு கீழே இப்படி தான் வச்சுருக்கிறேன். இவங்கெல்லாம் வந்து ஆல்ரெடி மழை வெயிலுக்கு தாங்கி என்கிட்ட வந்து இருக்கிறவங்க தான். பட் அப்ரூட் பண்ணி அதை வாஷ் பண்ணி சேலுக்கு கொடுத்து ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க, ரீசன் சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு தான் அந்த வீடியோ.
இவங்கெல்லாம் பெரிய பிளான்ட்டேருந்து ப்ரூன் பண்ணி விட்டு வளர்ந்து வந்திருக்காங்க. ப்ரூன் பண்ணுற வேலையும் இந்த சீசனில் தயவுசெய்து பண்ணிடுறீங்க. இதுக்குள்ளே தண்ணி இறங்கி போச்சு அப்படின்னா பிளான்ட்டே வீணாயிடும். இது வந்து என்னோடய வைல்டு நோவா சாசிகம் இந்த மாதிரி என்னோட கலெக்ஷனுக்காக வச்சு இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கிட்ட நான் உண்டி வைக்காமலே போட்டுருவேன்ப்பா. அதுக்கப்புறம் தான் நான் இதை பற்றி வீடியோவெல்லாம் லேட்டாக பண்ணுறேன். டெரஸில் சூப்பராக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குல்ல. இவங்க பற்றின ஒரு குட்டி வீடியோ போட்டுடலாம் அன்னைக்கு. இதில் ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்குது. இது ரொம்ப பியூட்டிஃபுல்ப்பா. வேற மாதிரி இருக்காங்க போங்க. சே சூப்பராக இருக்காங்கல்ல. ஓய்யோ சான்ஸே இல்லைம்மா. என்னம்மா அது, இது தமிழுக்கு வச்சிடலாமாம்மா இப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து. வேறு லெவலில் இருக்குல்ல. ஏன்னா நிறைய பேருக்கு பிளான்ட் லவர்ஸ்க்கு அந்த adenium அப்படிலாம் காமிச்சது. இங்கேயும் பாருங்கள் அணில் வந்து கட் பண்ணி போட்டிருக்காங்க. பியூட்டிஃபுல் தங்கங்களா. இதை ஒரு வீடியோ பண்ணியே ஆகணும். ஏன்னா இந்த வீடியோ பார்த்து இதமாக வீட்டில் உட்காந்து ரசிச்சிட்ருக்க வயசானவங்க நிறைய பேர் என் செல்லக்குட்டிங்க இருக்காங்க. இது சாஃப் கையில் வச்சுருந்து ஹாஃப் அண்ட் ஆஃப், இந்த பக்கம் ஆஃப் ஒன்று இருக்கும், ஹாஃப் அப்படி இருக்கும். அதுதான் இதோட நேச்சர். ஆனால் மாறிட்டே இருக்கு பாருங்கள். இந்த பூக்களெல்லாம் பார்க்கும்போது மனசே நிறைஞ்சு போகுதுப்பா. சே தேங்க்யூ காட் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ மனசு நிறைஞ்சு போகுது எனக்கு. ஐயோ ரொம்ப சூப்பராக இருக்குது. சரி இந்த வீடியோ தனியாக பண்ணுவோம் நம்ம. இது ஆக்சுவலி இதை ஒன்று சொல்லிக்கிறேன். இதுவும் பாருங்கள் வேறப்பா. இதில் ஒயிட் ரொம்ப அதிகமாக இருக்குது, இதில் ஒயிட் கம்மியாக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி ரெண்டுமே வேறு வெரைட்டி. இது இந்த பஞ்ச் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ தங்கங்களாம் இதெல்லாம் வந்து நம்ம டெரஸில் வந்து இது பண்ணுது. பிளாக் கலர் லில்லிஸ், அதுக்கப்புறம் நம்மளோட ஐ திங்க் குயின் மொரினா பாருங்கள், எல்லாமே செமையாக இருக்குது. அங்கே பாருங்கள் மார்னிங் ஸ்னோவா அதோட பேர் நான் பார்த்து சொல்கிறேன், எனக்கு மறந்து போச்சு. சம்மர் ஸ்னோ சுவாசிக்கம் ஹைப்ரிட். அதுதான் மொரினா. கலர் ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆகிட்டாங்க. லேட்டஸ்ட்டாக மொரினா ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. குட்டி குட்டி பிளான்ஸ்லாம் 150க்கெல்லாம் வந்து ஆன்லைனில் பார்க்குறேன், சேல் பண்ணுறாங்க. பட் எந்த அளவுக்கு சர்வைவாக எப்படி வரும்னு எனக்கு தெரியல. பியூட்டிஃபுல்லாக நம்மளோடது நல்ல மெச்சூர்ட் பிளான்ட்டு. பட் நம்ம கிராஃப்ட் பண்ணி தான் கொடுக்கணும். கம்ஃபங் சேர்த்தி பாருங்கள். இவங்கெல்லாம் அடிப்படவே இல்லை. காயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீஷியஸாக பார்த்து எடுத்துட்டேன் நான். ஸோ தமிழ்ச்சி கார்டன் என்ன அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இது வந்து சீட் க்ரோன் நம்மளோட அந்த க்ரஸ்டட் பிளான்ட்டு தாங்க. இதில் ஒரு புது கலர் வந்திருக்கு. நான் என்ன கலர் வரும்னு பார்க்கலான்னு ஒரு இது கொடுத்துருந்தேன் தங்கங்களுக்கு. ஐயோ 17 நிமிஷம் ஆயிடுச்சு வீடியோ. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரஸ்டட் வந்து சூப்பராக சீட் க்ரோன் பிளான்ட். அதான் இதில் இதுவே கம்ஃபங் சேர்த்தி பிங்க் ரெட்டும் கம்ஃபங் கிணறு பிங்கும் நம்மக்கிட்ட வந்து கிராஃப்டட் பிளான்ட்டு தான் இருக்குது. இதுதான் சீட் க்ரோனில் வந்த க்ரஸ்ட்டுங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இதுவும் அப்படி தான் ஃபார்ம் ஆகி வரும். அதோட பூ உங்களுக்கு நான் ரிவீல் பண்ணுறேன் பாருங்கள். பியூட்டிஃபுல் ஃப்ளார். இங்கே பாருங்கள் செம்ம பியூட்டிஃபுல் ஃப்ளார். டிஃப்ரெண்ட்டான கலர், ரொம்ப அழகாக இருக்குது. இது சீட் க்ரோனில் வந்தது. ஓகே தங்கங்களா, நான் எதனால் சேலுக்கு வந்து கொடுக்கல இப்போ இந்த மந்த் அடுத்த மந்த்தெல்லான்றதுக்கான ரீசன் தெரிஞ்சிருப்பீங்க. யாராவது கேட்டால் அந்த வீடியோவை நான் ஃபார்வர்ட் பண்ணி விட்டுடுறேன். ஓகே தேங்க்யூ தங்கங்களா. அந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனோட வீடியோஸ் பண்ணணுன்னு ஆசை தான். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.